கோவை மாவட்டம் குனியமுத்தூர் லொகேஷன்ல தாங்க இந்த 2 பெண் குட்டிகளும் ஃப்ரீ அடாப்ஷனுக்கு வந்திருக்காங்க. பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா லேப் கிராஸ், பிரவுன் வித் பிளாக் பார்த்தீங்கன்னா கோம்பே கிராஸுங்க. 2 பேருமே பெண் குட்டிகள் தான். இந்த குட்டிகளை நீங்க தத்தெடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் ட்ரீட்மெண்ட், மெடிக்கல் சப்போர்ட் எல்லாமே ஃப்ரீயா வந்துருங்க. அதுல கருத்தடையும் வந்துரும். ஸோ பெண் குட்டின்னு நீங்க யோசிக்க வேணாம். இந்த 2 குட்டிகளும் ரொம்ப சூப்பர் அண்ட் ஃப்ரெண்ட்லியான குட்டிகள்ங்க. ஆக்டிவா இருக்காங்க, ஹெல்தியா இருக்காங்க. ஸோ பெண் குட்டின்னு யோசிக்காம இந்த குட்டிக அடாப்ஷன் போறதுக்காக உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்களே தாராளமா அடாப்ஷன் பண்ணிக்கலாங்க. பேர் அடாப்ஷனா இருந்தாலும் ஓகே.